Pedro, you, ball animation, location save panikka na desktop la root folder and animation. Select, accept. So desktop open check panni konga. Animation na folder irukku, adula ball animation irukku. Adukulla create panna nammude project vandiruchu. So good to go. So first create a stage. எது பண்ணுறதா இருந்தாலும் ஒரு ஸ்டேஜில் பண்ணணும். ஸோ ஃபஸ்ட் நான் என்ன பண்ண போகிறேன், ஒரு க்யூ கிரியேட் பண்ணி அண்ட் கோர் கிரியேட் அ க்யூ அண்ட் டெலிட் சம் ஃபேஸஸ் டு கிரியேட் அ ஸ்டேஜ். ஸோ கிளிக் ஃபார் பாலிகான் க்யூ அண்ட் ஸ்கிரீன் டாப் ஆஃப் தி கிரிட். Okay. So I need more space. I'm going to front view. Vertex mode. Vertex view. ஃபேஸ் மோடா மாத்திக்கலாம். ஃபேஸ் மோட் ரைட் கிளிக் ஃபேஸ் டெலீட் ஃபேஸ் and that's also so in case in my black color la irunda lighting la two sided lighting on panikonga in case if you are facing this problem just go to lighting and two side lighting. Now this is good. So create a sphere, polygon sphere. Scale down. Move here. Okay, before that create light, create next to the edit menu, create menu lights and add a area light. Okay. Could you see this pointer? The pointer theriyuda? The pointer endha pakkam irukku? And the side la light oda face irukku. So face the pointer to down side. Okay.
light place paniyachi, but I can't see the light. Why? Why? Yeah, 7. Yeah. We have to go to the light mode. What is the shortcut for the light mode? 7. Light mode? 7. 7. Okay. This is full light. Attribute lapi paniya. What is the shortcut for attribute? Control A. Control A. So color, you want color which you go man. So something like this. And next slide is fill light. So create menu, all the way down. Lights and again video light. Take a screen tool, make it bigger. Okay. So down the intensity to 0.5. And the last slide is rim light. To create a rim light, again go to the create menu, all the way to lights and again spotlight or use area light itself. So about 90 degree, minus 90 degree, minus 90 degree. So the rim light intensity is much lesser than the fill light, so I am giving 0.3. Will look like this. So now we see simple ball animation. Animation, promo series are all there. Just key every panano, or object is pani, key pani every animate panano. I am just telling the key. So two options are auto key, manual key. Preference, I have to preference, right side left, preference, this area. Animation preference, back to the left, chinada or icon rako. I'll show. So in the next one, this is auto key in Sulwanga. Auto key na na once nama key pannite object nadathanaale ta automatically adu key vechikum abbi auto key on la irundha we have to put our own code. So now itself adu operate vidum na manually adu ellathai pandrathu na solran. So before that inga time slider irukla keela time slider visible agudha. டைம் ஸ்லைடரில் பார்த்தீங்கன்னா எடுத்த உடனே 0.15 இருக்குல்ல. ஸோ வி ஜஸ்ட் நான் நேற்று சொன்ன மாதிரி ஒரு செகண்டுக்கு எத்தனை ஃப்ரேம் 24 ஃப்ரேம். ஸோ நான் 24 ஃப்ரேம்ஸ் மட்டும் எடுத்துக்கிறேன். இந்த பாக்ஸை செலக்ட் பண்ணி இந்த டயலாக் பாக்ஸ் இருக்குல்ல, இந்த டயலாக் பாக்ஸில் 120 ஃப்ரேம்ஸ் இருக்கு. ஐ எம் கோயிங் டு கெட் டவுன் டு 24. So if you look at it, we just have 1, 2, 3, 4, 24 variables, 24 frames are there. So now we are going to animate this part. So animation is
ரொம்ப இம்பார்ட்டன்ட் கோர்சஸ். முக்கியமான ரெண்டு மேஜர் கோர்சஸ் அண்ட் ஒன் இன்பிட்வீன் கோர்ஸ். ஸோ நான் வேற வியூ போறேன், சைட் வியூல இந்த பால் எங்க இருக்கு. நான் டைம் ஸ்லைடர்ல மவுஸ் டிராக் பண்ணி ஃப்ரேம் ஒன், ஃப்ரேம் ஒன்ல பால் எங்க இருக்கு. ஃப்ரம் தி ஃப்ரேம் ஒன் தி பால் இஸ் ஹியர். ஸோ பிரஸ் எஸ் ஃபார் கீ. நீங்க சேனல் பாக்ஸ்ல பாத்தீங்கன்னா தெரியும், எஸ் பிரஸ் பண்ணோடனே இந்த சைட் எல்லாம் ரெட் கலர்ல மாறிச்சுல. எஸ் பிரஸ் பண்ணோடனே டிரான்ஸ்லேட்ல ரொட்டேஷன்ல ஸ்கேல்ல எல்லாத்துலயுமே ரெட் கலர்ல இண்டிகேட் ஆச்சுல. வாட் இட் மீன் இஸ் த கீ வாஸ் செட்டட். ஸோ நம்ம என்ன பண்ண போறோம், ரெண்டு மேஜர் போர்ஸ் கிரியேட் பண்ண போறோம். வி கோ டு கிரியேட் டூ மேஜர் போர்சஸ் from the frame 1. I'm pressing S, S for key. Time slider magazine 24 கொண்டு வாங்க. டைம் ஸ்லைடர் ஸ்லைட் பண்ணி 24 லாஸ்ட் ஃப்ரேம். நவ மூவிங் தி பால் டு ரைட் சைட். ரைட் சைட் நகர்ந்துட்டு அகைன் ஐம் கோயிங் டு பிரஸ் எஸ். ஸோ நான் டூ மேஜர் பொசிஷனை ப்ரோசஸை கீ பண்ணியிருக்கேன். ஸோ நான் கோயிங் டு ப்ளே. நான் சும்மா ஸ்லைட் பண்ணி பார்த்தா தெரியும் இட்ஸ் மூவிங் ரைட். ஃப்ரேம் ஒன்ல த பால் இஸ் லெஃப்ட் இன் த லெஃப்ட் சைட். அண்ட் ஆன் த ஃப்ரேம் 24 த பால் இஸ் ஆன் த ரைட் சைட். இன் பிட்வீன் வி ஹாவ் டு புட் த in between pose. So 24 I'm going to break 12 in the middle. I'm going to pull up both the bar and press yes. The key here set it, it look like this. This is basic key animation in Maya. So if you got any character with rig panna character adu anney sonna ma bommala adathula sonnala andha maathiri character ungalukku kuduthaanga oru oru point adha oru oru boneyum neenga keep pannanum. Ipo in case vandha andha character indha mic pidikudhu adhu dhaan action na, we have to key the first key here and the last key here. That's it. In case ரெண்டு கீ வச்சு அந்த கேரக்டர் இப்படி நடந்துருச்சுன்னா அனிமேஷன் பிரின்சிபல்ல அது தப்பு. வேற 12 பிரின்சிபல்ஸ் அனிமேஷன் யாரும் நோட் பண்ணிக்கிட்டா பண்ணிக்கோங்க, அப்புறம் சர்ச் பண்ணி பாருங்க. 12 பிரின்சிபல், திஸ் இஸ் த மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். 12 பிரின்சிபல்ஸ் இல்லாம வி கான்ட் டூ த அனிமேஷன். 12 பிரின்சிபல் இஸ் சோ இம்பார்ட்டன்ட். ஸோ இம்பார்ட்டன்ட் ஆன ஒரு ரூல் அதுல என்ன, அது பிரின்சிபல்ன்றத விட அதுதான் ரூல். அந்த ரூல் இல்லாமல் நீங்கள் அனிமேட் பண்ணீங்கன்னா அனிமேஷன் அது ஒர்த்து கிடையாது, வேஸ்ட். ஸோ ஈச் அண்ட் எவ்ரி ஆக்ஷன் ஆர்க் ஃபார்மேஷன் இருக்கும். ஆர்க் ஃபார்மேஷன் இல்லாமல் எந்த ஆக்ஷனும் இருக்காது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரூல் வந்து ஆர்க், ஆர்க் ஃபார்மேஷன் எடுக்கணும். ஸோ மைக்கை வந்து இப்படி எடுக்கிறது, இப்படி டச் பண்ணுறது, ஒரு ஒரு இதுனா மைக்கை இப்படி போயிட்டு இப்படி பிடிக்கிறது, திஸ் இஸ் ஆர்க் ஃபார்மேஷன். ஆர்க் ஃபார்மேஷன் நம்ம நடந்தாலும் ஆஃப் ஃபார்மேஷன் இருக்கும். இன்கேஸ் இப்போ நம்ம நடக்கிறோம்னா இது ஒரு ஆஃப் ஃபார்மேஷன். ஸோ இது ஒரு போர்ஸ், இந்த செகண்ட் போர்ஸ் அண்ட் தேர்ட் போர்ஸ் தேர் இஸ் ஆஃப். நான் கையை தூக்குறேன்னா தேர் இஸ் ஆல்சோ த ஆஃப் த ஆஃப் பார்த்தீங்கன்னா. ஸோ இங்கே ஒரு போர்ஸ் இருக்கணும், இங்கே ஒரு போர்ஸ் இருக்கணும். அந்த ஆஃப் ஃபார்மேஷன் இல்லாமல் அனிமேஷன் கிடையவே கிடையாது. இந்த 12 பிரின்சிபல்ஸ் இல்லாமல் அனிமேஷன் பண்ணால் அது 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 அந்த அளவுக்கு ஒத்தாக இருக்கு, அது லீனியராக இருக்கு. அண்ட் ஆல்சோ ஸ்ட்ரெச் அண்ட் ஸ்குவாஷ். எத்தனை பேர் காமன்சரி பண்ணிருக்கீங்க? காமன்சரி எப்படிபடி லவ் காமன்சரி. காமன்சரியில் பார்த்தீங்கன்னா டாம் ஓடிட்டே இருக்கும், திடீர்னு பார்த்தீங்கன்னா ஹீ வில் ஃபால் டவுன். ஆனால் மொத்தமாக அது விடாது, ஃபஸ்ட் பாடி ஃபஸ்ட்டு கீழே போகும்,
ஃபஸ்ட்டு கால் கீழே போயிடும், அப்புறம் இந்த பாடி போர்ஷன் ஹெட்டு மட்டும் உள்ள பெருசாக இருக்கும், லாஸ்ட்டாக ஹெட்டு கீழே போகும். ஸ்ட்ரெச் இன் ஸ்குவாஷ். ஸோ தீஸ் ஆர் ஆன் த ரூல்ஸ் ஆஃப் ஆனிமேஷன்ஸ். ஸோ அதில் ஒரு ரூல் தான் நம்ம இப்போ ஃபாலோ பண்ணியிருக்கோம், ஆர்ட் ஃபார்மேஷன். பால் நம்மளால் இங்கேருந்து இங்கே இங்கேருந்து இங்கே இப்படி பண்ண முடியும், ஆனால் இப் யூ வாண்ட் த ஸ்மூத் ஆனிமேஷன் வி நீட் இஸ் ஆர்ட் ஃபார்மேஷன். ஸோ ஆர்ட் ஃபார்மேஷன் ரூலை நம்ம ஃபாலோ பண்ணி ஆகணும். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, ஜஸ்ட் டிரான்ஸ்லேட் மட்டும் தான் பண்ணியிருக்கோம். டிரான்ஸ்லேட்னா மூவ் பண்ணியிருக்கோம் இந்த ஏரியாவில், கீப் பண்ணிக்கிறது இந்த ஏரியா மட்டும்தான். நம்ம ஸ்கேல் பண்ணனா ஸ்ட்ரெச்சிங் ஸ்குவாட்டை கொண்டு வரலாம். பார்க்கலாம் from the first key, if you move to another key, I'm going to change it to scale to now I get into four and the ball can be part. So now in the panna poran na indha vishayam romba mukkiyam ena final stage la ball normal position la irukum. So normal ah scale key la irukku. அதுக்கு முன்னாடி அந்த பால் லிட்டில் பிட் ஸ்குவீஸ் ஆகணும், இங்கே இருக்கணும். ஸோ அது போக இப்படி இருக்கும். ஓகே, ஸோ நான் இன்டெக்டாக போல நம்ம ஜஸ்ட் கீங் தான் பார்க்கணும், ஏன்னா நிறைய போர்ஷன்ஸ் கவர் பண்ண இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் லைட் வச்சாச்சு, சின்னதாக சிம்பிள் அனிமேஷன் கீ எப்படி பண்ணுறதுன்னு கண்டுபிடிச்சாச்சு, அந்த எப்படி ரெண்டர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நார்மலா நார்மலா ஒரு இமேஜ் வேணும்னா சிம்பிளா ஒரே ஒரு ஜேபக்கா எடுத்துடலாம். ஸோ அது என்ன பண்ணணும், ரெண்டு செட்டிங் போகணும். இப்போ ரெண்டு செட்டிங் இந்த மேல பார்த்தீங்கன்னா இந்த சினிமா கிளிப் போர்ட் மாதிரி நிறைய இருக்குல்ல, குறிசீட தெரியுதா? அதில் பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே ரெண்டு செட்டிங் இருக்குல்ல. ஸோ ரெண்டு செட்டிங் கொடுத்தீங்கன்னா இந்த டயலாக் பாக்ஸ் ஓப்பன் ஆகும். இந்த டயலாக் பாக்ஸில் ரெண்டர் யூசிங் இருக்கும், ஆனால் ரெண்டர் இருக்கும். அந்த ஆனால் ரெண்டர் எடுத்துட்டு மாயா ஹார்ட்வேர் ரெண்டர் மாத்திக்கிறோம், மாயா ஹார்ட்வேர் ரெண்டர். ஸோ இதெல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ரெண்டர்ஸ். இப்போதைக்கு இந்த மெஷினில் இவ்வளோ தான் பண்ண முடியும். நம்ம ரெண்டரிங்கே தனி டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கும். நேற்று நம்ம ஒரு ப்ரொடக்ஷன் பைப்லைன் பார்த்தோம்ல. ஸோ ரெண்டரிங் இஸ் எப்படி சொல்றது, அது ஒரு செப்பரேட் டிபார்ட்மெண்ட். அவங்க தனி ஒரு பைப்லைன் யூஸ் பண்ணுவாங்க, தே யூஸ் சம் கிளஸ்டர் கம்ப்யூட்டிங் மெத்தட். ஸோ மாயா ஹார்ட்வேர் போகலாம். கம்ப்யூட்டிங் மெத்தட் பண்ணீங்களே எல்லாத்தையும். அண்ட் இமேஜ் ஃபார்மேட், ஃபைல் அவுட்புட்ல இமேஜ் ஃபார்மேட் நவ் இட்ஸெல்ஃப் இட்ஸ் அப் மாயா இஃப் அதை ட்ராப் டவுன் பண்ணி ஜே பண்ண மாத்திக்கலாம், ஜேபிஜி ஜேபிஜி and down. So file line extension name underscore hashtag dot extension. So give the file name ball anim. So now itself we are going to get single picture, so this is no need. Close, simply press this icon, this is render icon. Next to the clip with dice, this is single image render. So if you have 24 frame every video render it doesn't pass now. So back center for it. So back center போறதுக்கு முன்னாடி we have to look the setting, go to the render settings,
Cupid itself, Maya, hardware, and the render using. So name it ball and him. Image format to JPG. Image format to JPG and frame extension name underscore hashtag dot extend and file range. File range from frame 1 to end frame 24. So this is camera. We are now itself using the perspective camera. I guess you can see this perspective thing. So now itself I am living into perspective and what the resolution is HD 540. அது உங்களுடைய டிபெண்டன்சி பொறுத்து. ஸோ நான் ஒரு சார் இங்கே போட்டு நான் ஹெச்டி 720 இமேஜ் சைஸ் அண்ட் இந்த ரெசல்யூஷன் நேற்று சொன்ன மாதிரி ஃபோட்டோஷாப் கிளாஸில் ரெசல்யூஷன் தான் அந்த பிக்சல் ரேட்ஸ் அதிகமாக இருக்கும், குவாலிட்டி அதிகமாக நமக்கு கொடுக்கும். ஸோ அண்ட் கிவிங் 200 செட் க்ளோஸ் த ரெண்டர் செட்டிங். So before you go to put the render, click this icon, the semicolon, this icon, it will appear like this. So open it. So next, modeling tab, you are jumping to rendering section. ஸோ நம்ம சேஞ்ச் பண்ணவுடனே மேலே நிறைய மெஷ் எடிட் மெஷ்லாம் காணப்படும். ஸோ அண்ட் வி ஆர் கோயிங் டு ரெண்டர் ஆல் தி வே டு டவுன் பேக்ஸ் ரெண்டர் மெனுவில் பேக்ஸ் ரெண்டர் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே ரெண்டர் ஸ்டார்ட் ஆகும், ரெண்டர் இனிஷியேட் ஆகுது. நம்ம எங்க ப்ராஜெக்ட் விண்டோ கிரியேட் பண்ணமோ அங்க சேவ் ஆகும். டெஸ்க்டாப்ல அனிமேஷன் பால் அனிமேஷன் இமேஜ் பிகாஸ் நம்ம வந்து ஜேபிஜி கொடுத்தோம், ஜேபக் இமேஜ் கொடுத்ததுனால இது ஜேபிஜியாக இருக்கும். ஸோ அதை பார்த்தீங்கன்னா எப்படி வீடியோவா நன்றாகும். இந்த பால் எப்படி கீ பண்ணி அனிமேட் பண்ணுமோ த சேம் திங் ஆல் த கேரக்டர் ஆல்சோ, கேரக்டரும் அதே மாதிரி தான் நன்றாகும். ஸோ இந்த இதை தான் வந்து ப்ரொடக்ஷன் பீப்புள் பண்ணுவாங்க. இதுக்கு அடுத்து தான் நேற்று பார்த்த ஆஃப்டர் எஃபெக்ட், அதாவது போஸ்ட் ப்ரொடக்ஷன் பீப்புள் விஎஃப்எக்ஸ் ஆர்டிஸ்டார் இந்த இமேஜ் எல்லாத்தையும் வீடியோ சீக்வன்ஸாக அவங்க மாற்றுவாங்க. வீடியோ சீக்வன்ஸாக மாற்றி தே வில் கண்டினியூ டு ஒர்க் விஎஃப்எக்ஸ் அண்ட் ரெண்டர் பண்ணி ஃபைனலாக நம்மக்கிட்ட ஒரு பெயிண்டிங் மாதிரி இல்லை ஒரு ஃபிலிம் நமக்கு ப்ரெசென்ட் பண்ணுவாங்க. அண்ட் திஸ் இஸ் பேசிக் மாயா இன்ட்ரடக்ஷன். இதுதான் மாயா டோட்டலாக. இதுக்கு மேலே நம்ம நிறைய விஷயம் கற்றுக்கணும்னா we have to spend more time on this. In the meantime, we are covered most things. And thank you. இதுக்கு அப்புறம் உங்களுக்கு எடிட்டிங் செஷன் இருக்கு அண்ட் மியூசிக் மிக்சிங் இருக்கு, அதாவது சவுண்ட் எடிட்டிங் இருக்கு. நிறைய பேர் கேட்டாங்க.
ஓவராலா சிங்கிங் இண்டஸ்ட்ரி என்ன பண்ணுவாங்க, இல்ல ஏதாவது டவுட்ஸ் இருந்தா கேளுங்க, இல்ல ஐடியாஸ் இருந்தா கேளுங்க. ஐ வில் சே Premiere Pro, but I think he don't give us the software Premiere Pro.